டிராக்டர்டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மஹேந்திரா டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த டிராக்டரோட முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளோட டிராக்டர்டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிய இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோவில் போகலாம். மஹேந்திராவில் 575DI பூமிபுத்ரா மாடல் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த டிராக்டரோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 2017 மாடலுங்க. TN47 ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. ஆடியோ பார்த்துக்கிட்டிங்கன்னா கரூர் ஆடியோங்க. மஹேந்திராவில் 575DI பூமிபுத்ரா மாடல் டிராக்டருங்க. ஒரே ஒரு ஓனர் வண்டி தான். வண்டி பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து என்னென்ன ஆப்ஷன்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பவர் ஸ்டேரிங் ஆப்ஷனோட வர வண்டி தாங்க. பிரேக் டைப் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆயில் பிரேக் ஆப்ஷன் வந்து வந்துடும். வண்டியோட டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃப்ரண்ட் டயர் பார்த்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் கண்டிஷன் கம்மியாக உள்ள டயர் தாங்க. ரியர் டயரோட கண்டிஷன் பார்த்துக்கிட்டிங்கன்னா தெளிவான கண்டிஷனில் வந்து உள்ளதுங்க. டயர் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு நல்ல கண்டிஷனில் உள்ள டயர்ஸ் தான். வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்னு பார்க்க போகும்போது உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட் பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது, டாப் அவைலபிளாக இருக்குது, பின்னாண்ட ட்ரெய்லர் மாற்றக்கான பெட்டுக்கு வந்து அவைலபிளாக இருக்குது. வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்னு பொறுத்த வரைக்கும் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபுல் ஃபிட்டிங்ஸோட அவைலபிளாக இருக்கிற வண்டி தாங்க. இந்த வண்டியில் பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷன் வந்து வந்துடுதுங்க. இந்த வண்டியோட எப்சின்னு பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் தாங்க இருக்குது, டேக்ஸும் கரண்ட்டில் தாங்க இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் பார்த்துக்கிட்டிங்கன்னா முடிஞ்சிருச்சுங்க. மற்றபடி எல்லாமே கரண்ட்டில் தாங்க இருக்குது. இந்த வண்டியோட விலை பொறுத்த வரைக்கும் ஓனர் தரப்புலேருந்து என்ன விலை வந்து சொல்கிறாங்கன்னா 4,50,000 ரூபாய் வந்து சொல்கிறாங்க. 4,50,000 ரூபாய் வந்து சொல்கிறாங்க. விலை நேரில் பார்த்து பேசல சற்று அனுசரித்து குறைத்துக்கலான்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வண்டி இருக்கிற இடம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கரூர் மாவட்டத்தில் தாங்க இந்த வண்டி வந்திருக்கு. ஓனரோட கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. மஹேந்திராவில் 575DI பூமிபுத்ரா மாடல் டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு கால் பண்ணி கேட்டுட்டு நீங்கள் நேரில் போய் பார்த்துட்டு எடுத்துக்கலாம். இதே போன்ற உங்களோட டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், பவர் டில்லர், வாட்டர் டேங்க், டெய்லர், கதிரடிக்கும் இயந்திரம், லோடர் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளோட டிராக்டர்டெக் சேனல் மூலியமாக இருக்க. சேனலோட எபோட் பேஜில் பார்த்தீங்கன்னா நம்மளோட தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கோம். நம்மளோட தொடர்பு எனக்கு தொடர்பு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளோட டிராக்டர்டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.